ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பஜாஜ் ஹீட்டரோட சர்வீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பஜாஜ் ஆரிஜென்டல்லு. அதாவது இது நான் ஆல்ரெடி வெர்டிக்கல் மவுண்ட்டோட வீடியோ நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது ஆரிஜென்டல். இதோட கனெக்ஷன் எப்படி, இது ஒர்க் ஆகலைன்னா எப்படி, என்ன பண்ணணும், இது காயில் எப்படி ஃபிட் பண்ணணும். அதாவது வெர்டிக்கல் பார்த்திங்கன்னா காயில் எப்படின்னாலும் ஃபிட் பண்ணிடலாம். பட் இதுக்கு அந்த மாதிரி ஃபிட் பண்ணால் காயில் போயிடும் கண்டிப்பாக. ஏன்னா இதுக்கு அதோட பொசிஷனில் கண்டிப்பாக காயில் ஃபிட் பண்ணணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம மாற்றி ஃபிட் பண்ணால் கூட காயில் பர்ன் ஆக சான்ஸ் நிறையவே இருக்குது. அதே பார்த்திங்கன்னா வெர்டிக்கல் இதில் எப்படின்னாலும் நீங்கள் காயில் போடலாம். அப்போது பர்னெல்லாம் ஆகாது, இது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது இந்த மாதிரி டேங்க்கு நம்ம படுக்க வச்சு மாதிரி ஃபிட் பண்ணுறோம், அது ஆரிஜென்டல் சொல்லுவாங்க. அதுக்கு காயில் கரெக்டாக ஃபிட் பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட காயில் போக ரொம்பவே சான்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி ஒரு பைப் இருக்கும். இது டேங்க்குக்கு ஹைட்டாக கொடுத்துருப்போம். டேங்க்குக்குள்ளே இது அவுட்லெட், அதாவது ஹாட் வாட்டர் போகிறதுக்கானது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பைப் இருக்கும். இது கோல்டு வாட்டர். ஸோ கோல்டு வாட்டர் இங்கேருந்து போய் இது ஃபுல்லானதுக்கப்புறம் இது வெளியே ஹாட் வாட்டர் வரும். அதே மாதிரி கோல்டு வாட்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாப் கர்க் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு நான் ரிட்டர்ன் வால்வ் போட்டிருப்பாங்க. அதாவது போகிற தண்ணி மறுபடியும் வெளியில் வராத மாதிரி போடுறதுக்காக இங்கே நான் ரிட்டர்ன் வால்வ் போட்டிருப்பாங்க. அது கண்டிப்பாக போடணும். அதே மாதிரி நீங்கள் தண்ணி, அதாவது அந்த லோடு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ கீசரை நீங்கள் கழட்டி கீழே எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த நான் ரிட்டர்ன் வால்வ் ஓப்பன் பண்ணவே எம்டி ஆகிடும். இந்த வாட்டர் ஹீட்டரோட கனெக்ஷன் அதுக்காக நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 பின் டாப் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், ஒரு சைடு என், ஒரு சைடு எல் இருக்கும். அதே மாதிரி இது எர்த்திங், இது 3 இருக்கும். அதுக்கப்புறம் இதுதான் நான் இப்போ காமிச்ச பஜாஜ் ஹீட்டரோட காயில். இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரிப்பர் இருக்கு இல்லையா, ட்ரிப்பர் இங்கே தான் ஃபிட் ஆகிருக்கும். இந்த மாடலில் ட்ரிப்பர் இங்கே தான் ஃபிட் ஆகிருக்கும். இதுதான் ட்ரிப்பர். அதாவது ஓவர் வோல்டேஜ் வந்தாலும் சரி, அதிகமான சூடு வந்தாலையும் இது ட்ரிப் ஆகிடும். அப்போ ட்ரிப் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன ஆகும்னா, சப்போஸ் சம்டைம் என்ன ஆகும்னா பவர் ஃப்ளக்சுவேஷனில் கூட இது ட்ரிப் ஆகும். ஸோ அதனால் ஹீட்டர் கண்டிப்பாக ஒர்க் ஆகாது அந்த டைமில். நீங்கள் எதுவும் இல்லை, அந்த மாதிரி டைமில் உங்களோட கீசரை கேப் மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இந்த சின்ன சுவிட்ச் தான் ட்ரிப்பிங். இதை ப்ரெஸ் பண்ணால் போதும், ட்ரிப் ஆன் ஆகிடும், கீசரும் ஒர்க் ஆகும். ஓகே, அது மட்டும் இல்லை, 1 by 1 நான் ஒர்க் ஆகலைன்னா என்ன பண்ணணும்னு நான் வீடியோவில் சொல்லிகிட்டே போகிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பரில் இந்த மாதிரி சிம்பிள் தான் இருக்கும். ஒரு சைடு எல், ஒரு சைடு என், அதே மாதிரி ஒரு சைடு சிஎல், ஒரு சைடு சிஎன். அதாவது சர்க்கியூட் எல், சர்க்கியூட் என்னா, அது என்ன எனக்கும் தெரியாது எதுக்காக சி போட்டிருக்காங்கன்னு. சில ட்ரிப்பரில் சி கூட வராது, எல் இருக்கும், என் இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு புரியலனா கூட மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணுங்கள். இப்போ சப்போஸ் இங்கேயும் மல்டிமீட்டர் வச்சு உங்களுக்கு கண்டினியூட்டி வருதுன்னா அப்போது இது ஒரு சப்ளை. அதே மாதிரி இங்கே கண்டினியூட்டி வருதுன்னா இது ஒரு சப்ளை. அந்த மாதிரி தான் ஆல்மோஸ்ட் நான் காட்டுற இந்த வீடியோவில் இந்த மாதிரி தான் வரும். கண்டிப்பாக அந்த உங்களோட ட்ரிப் சுவிட்சும் உங்களோட கீசர் இந்த மாடல்னால் கண்டிப்பாக இப்படி தான் வரும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட தெர்மோஸ்டார்டர். இந்த தெர்மோஸ்டார்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம்பி போயிட்டு இதுக்குள்ளே இங்கே ஒரு ஓல் இருக்கு இல்லையா, இந்த டியூப் மாதிரி இருக்குது, இந்த ஓலுக்குள்ளே ஃபுல்லாக தள்ளி விடணும் லாஸ்ட் வரையும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு சாதாரண கம்பின்னு நினச்சி இதை கட் பண்ணிடுறாங்க. அது கட் பண்ணிட்டோம்னா இது கண்டிப்பாக வேஸ்ட்டு, அது போயிடுச்சு, வேறு எதாவது மாற்றி ஆகணும். ஏன்னா இது கம்பியே கிடையாது, இது ஒரு டியூப்பு. இந்த டியூபுக்குள்ளே ஒரு லிக்யூடு இருக்குது. அந்த லிக்யூடு மூலிமா தான் இது ஒர்க் ஆகுது. சூடான உடனே இது ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகுது, எல்லாமே இந்த லிக்யூடு மூலிமா தான் ஆகுது. ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதும் இந்த டியூப் மட்டும் கண்டிப்பாக டேமேஜ் ஆகக்கூடாது. டேமேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும் அந்த டியூப்பை. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் இண்டிகேட்டரும் ஒரு க்ரீன் இண்டிகேட்டர் எடுத்திருக்கேன். ஸோ நான் இந்த கனெக்ஷன் எப்படி போட்டிருக்கேன்னா, இந்த ரெட் இண்டிகேட்டர் கீசரோட சுவிட்ச் ஆன் பண்ண உடனே ரெட்டும் ஏரியும், க்ரீனும் ஏரியும். ஆனால் கீசர் ஃபுல் ஹீட் ஆகிடுச்சு, அதாவது 65 டிகிரி ஹீட் ஆகிடுச்சுன்னா இந்த க்ரீன் மட்டும் ஆஃப் ஆகும், ரெட் ஆஃப் ஆகாது. அந்த மாதிரி கனெக்ஷன் தான் இங்கே காட்டியிருக்கேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நான் எர்த்திங் எடுத்துகிட்டு வரேன். எர்த்திங் எடுத்துகிட்டு தெர்மோஸ்டார்டருக்கு கனெக்ட் பண்ணிட்டேன். அதே எர்த்திங்கை டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் இங்கே காயில் மேலே, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா டேங்க் மேலே தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இங்கே காயில் மேலே கனெக்ட் பண்ணுற மாதிரி காட்டுறேன். ஆனால் எர்த்திங் ரொம்ப முக்கியம். எர்த்திங் இல்லாத நீங்கள் இந்த வேலை செய்யவே செய்யாதீங்க. எர்த்திங் கண்டிப்பாக தேவை. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ரிப் சுவிட்ச் அதாவது எண்ணுன்னு இருக்கு இல்லையா அங்கே கொடுத்துட்டேன். அதே நியூட்ரலில் எடுத்துகிட்டு போய் டைரெக்டாக காயிலுக்கு கொடுத்துட்டேன். இதுதான் காயிலோட 2 இது ஒன்று காயிலோட இது கனெக்ஷன். ஓகே, இப்போது நான் இந்த நியூட்ரல் கொடுத்தாயிடுச்சு. அதுக்கப்புறம் அதே நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து நான் ஒன்று ரெட் இண்டிகேட்டருக்கும் ஒன்று க்ரீன் இண்டிகேட்டருக்கும் கொடுத்துட்டேன். இப்போது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எர்த்திங் ஆகிடுச்சு, நியூட்ரலும் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்மளுக்கு பேஸ் தான் இருக்குது, பேஸ் கனெக்ட் பண்ணோம் நம்ம. ஓகே, பேஸ் அதே மாதிரி டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே எல்லுன்னு இருக்கு இல்லையா, இந்த எல்லுக்கு கொடுத்துட்டேன். அதே பேஸு எங்கேருந்து எடுத்துகிட்டு போய் டைரெக்டாக ஸோ தெர்மாஸ்டாட்டருக்கு இந்த சைடு கொடுத்துட்டேன். தெர்மாஸ்டாட்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அப்படின்னு இல்லை, எந்த சைடுனாலும் கொடுக்கலாம். ஒருவேளை இந்த கனெக்ஷனை இங்கே கொடுத்தீங்கன்னாலும் பரவாயில்ல, இங்கே கொடுத்து இங்கேருந்து எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் உங்களுக்கு புரியலன்னா இதே மாதிரி போட்டுருங்க, அதுதான் பெஸ்ட்டு. இதில் எப்படி கொடுக்குறனோ அதே மாதிரி தெர்மாஸ்டாட்டுக்கு அந்த 2 சைடுமே ஒரே டைப் தான். ஓகே, இப்போது பேஸ் இங்கே கொடுத்தாயிடுச்சு. அதே பேஸ் எடுத்துகிட்டு வந்து இண்டிகேட்டருக்கு கொடுத்துட்டேன், ஒரு லைன் இண்டிகேட்டருக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பேஸை டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் காயிலோட இன்னொரு இடத்துல கொடுத்துட்டேன், காயிலோட அடுத்த கனெக்ஷனில். இப்போது நம்மளுக்கு இன்னும் கொடுக்க வேண்டியது இந்த இண்டிகேட்டருக்கு மட்டும்தான். இந்த இண்டிகேட்டருக்கு இந்த சைட்லேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா காயில் இங்கேருந்து காயிலுக்கு போயிருக்கு இல்லையா, இந்த கனெக்ஷன் இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஸோ இங்கே கொடுத்துருங்க. இவ்வளோ தான் இதோட கனெக்ஷன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு இந்த கனெக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக புரியும். அப்புறம் ஹீட்டர் ஒர்க் ஆகலைன்னா எப்படி என்ன பண்ணணும் அது எல்லாமே நான் காட்டுறேன் இந்த வீடியோவில். ஓகே, இப்போ கீசரோட கேப் 2 ஸ்க்ரூ இருக்கும், அந்த 2 ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களோட ட்ரிப் சுவிட்ச் ட்ரிப் ஆகிருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக பிரச்சனை ஆகுது, அதுதான் ட்ரிப் ஆகிடும். அதே மாதிரி அப்பப்போ ட்ரிப் ஆகிட்டு இருந்தால் அந்த ட்ரிப் சுவிட்சை மாற்றிடுங்க. ட்ரிப் ஆன் பண்ணி ஒரு 10 நாளைக்குள்ளே மறுபடியும் ட்ரிப் ஆனால் ட்ரிப் சுவிட்ச் மாற்றிடுங்க. பார்த்தீங்கன்னா இதிலே கூட டயக்ராம் கொடுத்துருக்காங்க, நம்ம இதை வச்சும் கனெக்ஷன் போடலாம். அப்படி உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கனெக்ஷன் எல்லாம் ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா காயிலெல்லாம் செக் பண்ணி காட்டுறேன், எப்படி கண்டினியூட்டி வரணும், எவ்வளோ வரணும், அது எல்லாமே. அதுக்கு முன்னாடி நான் மெயின் ஒயர் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக மெயின் ஒயரை ரெண்டுத்தையும் ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் பண்ணி மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ண போகிறேன். மெயின் ஒயர்னால் அந்த ப்ளக்லேருந்து உள்ளே வருது இல்லையா, அந்த ஒயரை சரி இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக நான் இதை ஷார்ட் பண்ண போகிறேன். மல்டிமீட்டர் கண்டினியூட்டியில் வச்சுட்டு இப்போ இந்த 2 ஒயரையும் தான் இப்போ ஷார்ட் பண்ண போகிறேன். ஓகே, அந்த ஸ்லீவெல்லாம் தள்ளி விட்டுட்டு ஒன்றுக்கு ஒன்று, அதாவது இந்த பின்னை ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் பண்ண மல்டிமீட்டர் இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் இந்த ஒயரோட எண்டு தான், அந்த எண்டு தான் நான் இப்போ ஷார்ட் பண்ண போகிறேன். ஷார்ட் பண்ணிவிட்டு செக் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக இருக்குதா காட்டுது. இது ஏன் கரெக்டாக இருக்குதா காட்டுதுன்னா, ஆக்சுவலாக அந்த கீசரில் ப்ராப்ளம் என்ன இருந்துச்சுன்னா, இது சால்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை எடுக்கிறதுக்காக தான் நான் அந்த கீசர் ரிமூவ் பண்ணது. அதனால் இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு வீடியோ காட்டணுன்றதுக்காக இப்போ பாருங்கள், நான் காயில் செக் பண்ணுறேன். ஸோ காயில் செக் பண்ணிங்கன்னா பாருங்கள் 27 வோல்ட் ரெசிஸ்டன்ஸ். சம்டைம் 0 கூட காட்டும், அது இது பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமாக மேலே கிரவுண்டிங் ஆகக்கூடாது, கண்டினியூட்டி வரணும். அதே டைம் கிரவுண்டிங் ஆகக்கூடாது. கிரவுண்டிங் ஆச்சுன்னா காயில் போயிட்டுருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த ட்ரிப் சுவிட்சு செக் பண்ணேன். ஸோ நல்லா இருக்குது. அதே மாதிரி அந்த சைடு செக் பண்ணுறேன், அதுவும் நல்லா இருக்குது. அதே மாதிரி இப்போது தெர்மாஸ்டாட்டரும் செக் பண்ணோம். தெர்மாஸ்டாட்டர் சரி இருக்கா இல்லையான்னு நம்ம ஃபஸ்ட்டு அந்த தெர்மாஸ்டாட்டர் சைட்லேருந்து 2 ஒயர் வந்திருக்கு இல்லையா, அங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கணும். ஸோ அது கண்டினியூட்டி வரலனாலையும் கீசர் ஒர்க் ஆகுது, அது போயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம், மாற்றிடுங்க. பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி வருது. அதாவது தெர்மாஸ்டாட்டர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியில் இருக்கணும், ஜாஸ்தி பண்ணும்போது கண்டினியூட்டி வரணும். சுத்தமாக கண்டினியூட்டியே இல்லைன்னா அது போயிடுச்சின்னு அர்த்தம். இப்போ இது நல்லா இருக்குது, இங்கே பாருங்கள், ஜாஸ்தி பண்ணும்போது அங்கே கண்டினியூட்டி 000 வரணும்.
அதே மாதிரி கம்மி பண்ணால் கட் ஆஃப் ஆகணும். அப்போது நம்ம தெர்மோஸ்டாட்டர் கரெக்டாக இருக்குது. ஓகே, தெர்மோஸ்டாட்டர் போயிட்டு இருந்தால் அது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி காயில் எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். ஜஸ்ட்டு எதுவும் இல்லை, இங்கே 6 போல்ட் இருக்கும். அந்த 6 போல்ட்டையும் லூஸ் பண்ணிவிடுங்க. 6 போல்ட்டையும் லூஸ் பண்ணிட்டீங்கன்னா மேலே ஒரு பிளேட் இருக்கும். அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு போனாவே போதும், நம்மளுக்கு காயில் ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி இல்லை போல்ட் நெட் இதெல்லாம் போச்சுன்னா ஈஸியாகவே கிடைக்குது, கிடைக்காதுன்னு எதுவும் கிடையாது. இது எல்லாமே கிடைக்குது. இதில் ட்ரிப் சுவிட்ச்லேருந்து காயிலேருந்து எல்லாமே கிடைக்குது. என்னென்னா இந்த மாதிரி கீசர்ல எல்லாம் டேங்க் போச்சுன்னா அது வேஸ்ட்டு, எடுத்து போட வேண்டியதான். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோல்டட் டைப் இருக்கும் டேங்க்கு, அதனால் அது எடுக்குது. பாருங்கள், இப்போ இந்த பிளேட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள் காயில் எடுத்துட்டேன். அதோட கேஸ்கட் ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, இது அதோட கேஸ்கட். இவ்வளோ தான். அதே மாதிரி போல்ட் நெட்டு பாருங்கள், இந்த மாதிரி தள்ளி எடுத்தோடனே ஈஸியாக வந்துடும் போல்ட் நெட்டு. இது ஏதாவது டேமேஜ் ஆகிருந்தால் மாற்றத்துக்காக இந்த மாதிரி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்கான். அப்புறம் இதோட டேங்க்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான டேங்க்கு, நல்லாவே இருக்குது. ஓகே, இப்போ தெர்மோஸ்டாட்டர் எப்படி செக் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் ஜஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த நாப் எடுத்துகிட்டு அங்கே சைடில் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, அந்த சைடு ஸ்டிக்கர் எடுத்தாவே போதும், தெர்மோஸ்டாட்டர் எடுத்துடலாம். 3 ஸ்க்ரூ இருக்கும் அந்த சைடில், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்கும். ஸோ இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிங்க, ஃபுல்லாக கழட்டி எடுத்துருங்க. 3 ஸ்க்ரூவும் எடுத்துட்டா அது கேப்போட வெளியில் வந்துடும். பார்த்தீங்கன்னா கேப்போட வெளியில் வந்துடுச்சு. இப்போ அந்த கேப்பிலேருந்து எடுக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2 ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அதை கழட்டி எடுத்துடணும். ஸோ இப்படி தான் தெர்மோஸ்டாட்டர் போச்சுன்னா மாற்றணும். இந்த பாருங்கள், இந்த 2 ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துருங்க. கழட்டி எடுத்துட்டு அது போயிட்டு இருந்தா புதுசு வாங்கிட்டு வந்து இருந்த மாதிரி எல்லாம் கனெக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகும் கீசர். ஸோ இவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீட்டர் சம்டைம் ஒர்க் ஆகாது. அது ஆகலைன்னா என்ன பண்ணேன்னா, அந்த மீட்டர் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஜஸ்ட்டு இங்கே கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி வந்துடும் மீட்டர், அவ்வளோதான். அதே மாதிரி போடும்போது அப்படியே ப்ரெஸ் பண்ணி தள்ளுங்க அந்த சைடு, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இந்த மீட்ரு ஓப்பன் பண்ணுறது. இது ஒருவேளை இந்த மீட்ரு ப்ராப்பராக ஒர்க் ஆகலை, கரெக்டாக காட்டல, இது ஹீட்டிங்கோட இது காட்டலைன்னா ஹீட் சிங்க் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஹீட் சிங்க் பேஸ்ட் போட்டால் கரெக்டாக இது காட்டும். அதாவது நம்ம கம்ப்யூட்டருக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, ப்ரொசீசருக்கு ஹீட் சிங்க் பேஸ்ட்டு, அதுதான். இது பாருங்க ஒயிட் கலர். ஸோ இது கம்ப்யூட்டர் கடைங்களுக்கு, கம்ப்யூட்டர் ஸ்பேர் கிடைக்கிற கடைகளும் கிடைக்குது, இது போடலாம். இவ்வளோ தாங்க இந்த வீடியோவில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணிடுங்க மறக்காமல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும்.